வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ட்ரீட் பைசைக்கிள், ஒரு பேட்ரி ஆப்ரேட்டட் பைசைக்கிள் தான் இந்த வீடியோவில் நம்ம அன்பாக்சிங் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் பைசைக்கிள் மாடலில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பேட்ரி ஆப்ரேட்டட் மியூசிக்கல் சிஸ்டமும் இருக்குது, லைட்டிங் சிஸ்டமும் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு கிட்ஸுக்கு ஒரு டாய்ன்னு சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா ஹேண்டில் பாரை ஸ்ட்ரெயிட்டாக வைக்கும்போது பைசைக்கிள் ஸ்ட்ரெயிட்டாக மூவ் ஆகும்னு கொடுத்துருக்காங்க. அதை லைட்டாக டேர்ன் பண்ணும்போது பைசைக்கிள் டேர்ன் ஆகும்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேட்ரி ஆப்ரேட்டர் பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அதில் 2 பேட்ரி யூஸ் பண்ணி நம்ம இந்த டாயை ரன் பண்ணிக்கலாம். சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸுமே ரொம்பவுமே கம்மிங்க. இந்த மாதிரி ப்ரைஸுக்கு இந்த பைசைக்கிள் ரொம்பவே ஒர்த்து. இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் போட்டு பார்த்தீங்கன்னா, நான் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்த்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499, 500 சம்திங் அந்த மாதிரி போட்டிருந்து. ப்ளஸ் நமக்கு டெலிவரி சார்ஜஸும் வர சான்ஸ் இருக்குது. ஓகேவா? நான் இது 250 கொடுத்து தான் வாங்கினேன். இது பக்கத்தில் உள்ள ஒரு டாய் ஷாப்பில் வாங்கினேன். ஆன்லைனை விட ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. 250க்கு இது ஒர்த்தா இல்லையான்னு உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பைசைக்கிள் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இதை நீங்கள் கிட்ட பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இதோட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பிளாஸ்டிக் ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லலாம். ஓகேவா? பிளாஸ்டிக் ரொம்ப கம்மி பிளாஸ்டிக் அந்த மாதிரி இல்லை, நல்லா இருந்துச்சு. பிளாஸ்டிக் நல்லா இருந்துச்சு. இந்த டயர்லாம் ரொம்பவே நல்லா கொடுத்துருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீல்ஸ் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்புறம் இதில் பிரேக்கிங் சிஸ்டம் சும்மா மாடல் கொடுத்துருக்காங்க, ஆனால் பிரேக்கிங் சிஸ்டம் ஒர்க் ஆகாது. ஜஸ்ட் ஒரு ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. இந்த பெடலிங் சிஸ்டம் ஒர்க் ஆகும். பெடலிங் நம்ம இந்த பேட்ரி ஆப்ரேட்டர் சைக்கிளை ரன் பண்ணும்போது இந்த பெடலும் சேர்ந்து மூவ் ஆகும். இந்த பேட்ரி ஆப்ரேட்டர் இந்த மாதிரி இந்த டாய் லைட்டாக மூவ் பண்ண மாதிரி இருந்துச்சு. இந்த சீட்லேயே ஒரு ஜாயின் பண்ண மாதிரி ஒரு பட்டனும் இருந்துச்சு. இந்த பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்களே, இதில் தான் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருந்துச்சு. இதுக்குள்ளே தான் நம்ம பேட்ரி இன்செர்ட் பண்ணிக்க போகிறோம். ஓவராலாக இந்த ப்ராடக்ட் ரொம்பவே ஒர்த்தாக இருந்துச்சு. ஆனால் ஆன்லைனை விட பக்கத்தில் இருக்க நீங்கள் டாய் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதான் நான் சொல்லுவேன். இது பக்கத்தில் உள்ள ஷோரூமில் தான் வாங்கியிருந்து உங்களுக்கு 250 ரேட்டுக்கு தந்தாங்க. ஆன்லைனில் இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஸ்ட்ரீட் பைசைக்கிள்னு போட்டிங்கன்னா வரும். 499, 500 சம்திங் போட்டிருந்து. ஒவ்வொரு செல்லரும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம இதில் பேட்ரி போட்டு இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு செக் பண்ணிடலாம். இது க்யூட்டாக அழகாக ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. 1.5 வோல்ட் 1.5 வோல்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம சாதா பேட்ரி கிளாக்குக்கெலாம் போடுவோமே அந்த பேட்ரி தான். 2 பேட்ரி தேவைப்படும். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம். இது நல்லா இருந்துச்சுங்க. 250 ரேட்டுக்கு ஒரு பேட்ரி ஆப்ரேட்டட் பைசைக்கிள் ரொம்பவே ஒர்த்தாக இருந்துச்சு. இந்த டாயை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அது மேலே இருக்க பொம்மை இருக்கலாம், அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த பெடலில் இருக்க கால் ஜஸ்ட் ஒரு ஜாயிண்டிங் தான். கையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பொம்மையை மொத்தமாக டாயை ரிமூவ் பண்ணிடலாம். பைசைக்கிளை தனியாக வச்சுக்கலாம். நம்ம பார்பி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பைசைக்கிள் ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் பார்பி சைக்கிள்னு நீங்கள் நெட்டில் அடிச்சிங்கன்னா அதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செல்லருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. மினிமம் ரேட் ஒரு 900 சம்திங்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு நான் பார்த்தேன். ஆனால் அந்த ரேட் அது ஒர்த்தா என்னன்னு தெரியல, அதை பை பண்ணதில்லை. ஆனால் இது ரொம்பவே ஒர்த்துங்க. இது 250 ரேட்டுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த பெடலிங் சிஸ்டத்தில் அந்த ஹேண்டில் பாரை லைட்டாக ஸ்லாண்டிங் பண்ணும்போது அது ரொட்டேஷன் ஆகும் மாதிரி இருந்துச்சு, திரும்புகிற மாதிரி இருந்துச்சு. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இதில் இருந்துச்சு. அந்த பைசைக்கிள் ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுக்காக சைடு வீல் 2 கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள்